சீக்கிரம் சீக்கிரம் இருங்க அக்கா, ஒருத்தான் வாங்க. இப்போ வந்து நம்ம வாழைக்கிழம கோயிலுக்காக பிரிஞ்சு சமைக்க போகிறோம். இப்போ வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சு அடுப்பில் வைக்கணும். பாத்திரம் சூடாயிடுச்சு, இப்போ எண்ணெய் வைக்க எண்ணெய் ஊற்ற போகிறோம். அட்டை, லவங்கம், கடல் பாசி, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் எண்ணெயில் இப்போ போட்டுக்கணும். வெங்காயம் போட போகிறோம். வெங்காயத்தை நல்லா கலரணும். தேவையான அளவு இப்ப தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கணும். இப்ப வெங்காயம் வதங்கிடுச்சு, இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோம். இப்ப நல்லா கலக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு, இப்ப தக்காளி போடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையும் போடணும். இப்ப காய்கறி போட போறோம். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட்டு போட போறோம். போட்டோம், இப்ப கலக்கணும் நல்லா. மீன் மேக்கர் போட போறோம். போட்டோம். அளவுக்கு உப்பு போட போறோம். கல் உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட போறோம். போட்டோம். தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கணும். பிரிஞ்சி மசாலா தேவை. ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணி ஊத்தினோம். தண்ணி அதிகமா கூட, தண்ணி அதிகமா வச்சா குழம்பிடும். சாமி, இப்ப வந்து நல்ல அரிசி தண்ணி கொதிக்குது, பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நாம ஒரு 5 நிமிஷம் தான் ஊற வச்சிருக்கணும் அரிசி. ரொம்ப நாளையும் ஊற வைக்க கூடாது. அந்த அரிசி எடுத்து இப்ப போட போறோம். பாருங்க, பசி போடுறாங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட்டுக்கணும். சாரம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கலரி விட்டுட்டிங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த சாயத்தை படைச்சிட்டு நாமளும் சந்தோஷமாக சாப்பிடலாம். ஓம் சாயராம். சாயரம் வணக்கம். நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சதுனால வெளியெல்லாம் சாப்பிட முடியாது. குழந்தைங்க பாவம், எல்லாரையும் நம்ம கோயில் உள்ளே உட்கார வச்சு சாப்பாடு சாப்பிட்டோம். உண்மையில் எந்த இடத்துல சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே குடும்பமாக உட்காந்து நம்ம சாப்பிட்றது கிழமை தூரமாக அப்பா முன்னாடி துவாரகம் வாயில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்மையிலே புண்ணியம் செஞ்சுருக்கணும். உண்மையிலே இவங்க எல்லாருமே புண்ணியம் செஞ்சாங்க. சந்தோஷமாக சாப்பிட்றது பாருங்களேன். வயிறார சாப்பிட்டு அப்பாவை வணங்கிட்டு போகும்போது பெரிய மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பு கொடுத்த அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள் சாயராம். ஓம் சாயராம்.